கொடுங்களேன், கை நீட்டுங்களேன். நாங்க இந்த 500 வச்சுக்கோங்க. நீங்க எவ்வளவு நாளா இங்க கொய்யா வியாபாரம் பண்றீங்க? நான் 2-3 வருஷமா பண்றேன். சைக்கிள் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். பிறந்ததுல இருந்து பொரிக்கல் வியாபாரம் பண்ணேன். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளார பழைய பஸ் ஸ்டாண்ட் இருந்தது அப்ப. அதுக்கப்புறம் புரசோண்டு போய் களவட்ட போனோம். இப்ப இடையில 3-4 வருஷம் ஆகுது. நல்ல வியாபாரம் ஆகுதா? வாழ்வாதாரத்துக்கு போதுமானதா இருக்கா? கரெக்டா இருக்கு. காலையில இருந்து நைட் வரைக்கும் இதுக்காக உட்காந்துருக்கு. வித்துருச்சுன்னா கிடைச்சிருவாங்க. ஃபேமிலி எல்லாம் என்ன பண்றாங்க? அம்மா இருக்காங்க, அப்பா இல்ல. எங்க வீட்டுக்காரர் இருக்காருங்க. எங்க பொண்ணு காலேஜ் போகுது. எங்க பையன் 12வது படிக்கிறாங்க. எப்படி இருக்காங்க? சப்போர்ட்லாம் எப்படி இருக்கு? என்ன பொறுத்தவரைக்கும் எல்லாம் நல்ல பதமா சிரிச்சுட்டு தான் வாங்கிட்டு போறாங்க. சிரிச்சு தான் வாங்கிடுவோம். ஆமா, நேத்தே பயங்கரமா நம்மள சிரிக்க வச்சிருக்காங்க அக்கா. ஜாலியா பேசுவேன். 2 பழம் சேர்த்து போட்டு வாங்கிட்டு போயிருவாங்க. நம்ம ஆத்தூர் வெர்ஷன் 2.0 ஃபாலோவர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, அக்கா இந்த மாதிரி பல வருஷமா இங்க வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க, அக்காவுக்கு போயிட்டு ஒரு gift கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. கண்ணு மூடுங்களேன், கை நீட்டுங்களேன். நாங்க இந்த 500 வச்சுக்கோங்க. நீங்க ஒரு நாள் வந்து சந்தோஷமா இன்னைக்கு வருமானம் வருமா வராதா அந்த கவலை இல்லாம இந்த 500 ரூபாய் வச்சுட்டு ஒரு நாள் லீவ் போட்டு ஜாலியா ரெஸ்ட் எடுத்துட்டு. அதுக்குன்னு 1000 லீவ் போட மாட்டேன். 2-3 நாளைக்கு எனக்கு வியாபாரம் ஓகே ஃபைன். எங்க ஃபாலோவர்ஸ் வந்து சொன்னாங்க, அக்காட்ட போயிட்டு ஒரு 500 ரூபாய் gift கொடுங்க, தீபாவளி பரிசா. 1000 பரிசு தான் இது. தீபாவளி 1 மாசம் இருக்கு. அப்ப தீபாவளிக்கு மறுபடியும் எடுத்துருவா. சந்தோஷம். நான் தரல, என்னோட ஃபாலோவர்ஸ் தான் வந்து உங்களுக்கு தர சொன்னாங்க. தேங்க்யூ கண்ணு. ஆத்தூர் மக்களை பிடிச்சிருக்குல்ல? நான் பிறந்ததே இந்த ஊர்ல, ரோட்ல தான் ஊருக்கு வளர்ந்தது. அப்புறம் என்ன பிடிக்காது, என்ன வேலை? ஓகேக்கா, தேங்க்யூ.